ஒரு டீல் வச்சுக்கலாமா? இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கல அப்படின்னா எனக்கு திட்டுங்க கமெண்ட்ல. ஓகேயா? இப்போ இந்த மாதிரி நம்பர் இருந்துச்சு நம்ம என்ன பண்ணுவோம், இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி 60 அப்படிலாம் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணுவோம். தரமாக சால்வ் பண்ணலாம். இந்த 50 அப்படின்னா ஒரு நம்பர் கம்மி பண்ணி போட்டுருங்க. எவ்வளோ வரும்? 49. அதுக்கப்புறம் இங்கே 5க்கும் 12க்கும் டிஃபரன்ஸ் பாருங்கள், 7/12. இதுதான் ஆன்சர். இன்னொரு நம்பர் இப்போ 78 - 3/13னா ஒரு நம்பர் கம்மி பண்ணி போட்டுருங்க, 7. அதுக்கப்புறம் 3க்கும் 13க்கும் டிஃபரன்ஸ் பாருங்கள், 10. 10/13 நீங்கள் எந்த நம்பர்னாலும் வரும் மக்களே. நீங்களே ஒரு நம்பர் சொல்லுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் 64 - 2/7 அப்படின்னா ஸ்பாட்லானே எழுதுறேன். கரெக்டாக என்ன பண்ண போகிறோம்? 64 அப்படின்னா 63. இந்த 2க்கும் 7க்கும் டிஃபரன்ஸ் பார்க்குறோம், 5. கீழே அப்படியே போட்டுருங்க, 5/7. வேற லெவல் ட்ரிக்கு. எனக்காக லைக் பண்ணுங்கள். நீங்கள் டீலில் தோத்துடுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர்கள் பண்ணி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கனீஷ் மேக்ஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஃபுல் ட்ரிக்ஸ் வந்து நம்ம கனீஷ் மேக்ஸ் ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் அதை அக்சஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ஒர்த்தான வீடியோக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. தேங்க்யூ.